இன்றைக்கி நிறையா அப்டேட் இருக்குது. அதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைக் ஷேர் பண்ணிடுங்க. சரி, ஓகே, நம்ம வீடியோக்குள்ளே இறங்குறதுக்கு முன்னாடி சாரி, கடைசியாக 3 நாளைக்கு முன்னாடி வீடியோ போட்டது எதுவும் கிடைக்காதோட கொஞ்சம் பிஸியாக இருந்துட்டேன். இனிமேல் வீடியோஸ் ஃப்ரீக்வெண்ட்டாக வரும். அந்த இதுக்கு கொஞ்சம் வியூஸ் 76 தான் வந்திருக்கு. கொஞ்சம் அதை ஏற்றி விட்ருங்க. அதில் ஒரு 3 அப்டேட்ஸ் சின்ன ஷார்ட் ஃபார்மில் போட்டிருந்தேன். ஷார்ட்ஸில் போடல, 2 மினிட்ஸ் தான். ஆனால் அதில் ரொம்ப பயங்கரமான பாஸ் ஃபைட்ஸ் பற்றி இருந்துச்சு. அதை போய் பார்த்துருங்க. இப்போ கொச்சன்னு ஏப்ரல் இதுக்காண்டியே நிறைய அப்டேட்டு. முதல்ல எர்டிகான்னு ஒரு காரை கொண்டு வர போகிறாங்க. இப்போ நான் பிக்சரை போட்டு பாருங்கள். வாக்கு ஏதோ என்னோவர் மாதிரி தான் இருக்குது. ஆனால் எனக்கு ஒன்றும் அவ்வளோ இன்ட்ரெஸ்ட் இல்லை இந்த எர்டிகா மேலே. ஒரு மாதிரி சின்னதாக இருக்குது, 4 சீட்டர் மாதிரி இருக்குது. ரெண்டாவது இந்த டிராக்டர், மாடிஃபைடு டிராக்டர். இப்போ நான் பிக்சரை போடுற பாருங்களேன். இந்த டிராக்டர் பின்னாடி ஸ்பீக்கர்லாம் வச்சுக்கிட்டு சுற்றுது. ஒருவேளை பாட்டு போட்டுக்கிட்டே சுற்றலான்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட்டு ரிமோட் கண்ட்ரோலில் ஹவுஸு. இப்போ நான் பிக்சரில் போடுற பாருங்களேன். ஹவுஸு சின்ன வண்டியில் போகிற மாதிரி இருக்கா, கேன்ஸ்டர் டயரில் மாதிரி. இது மேபி ரிமோட் கண்ட்ரோல் கார் மாதிரி சின்னதாக நம்ம ஓட்டலான்னு நினைக்கிறேன். ஆனால் இது பார்க்கும்போது எனக்கே கொஞ்சம் வித்தியாசமாக தான் இருக்குது. ஆனால் அது அஃபிஷியல் ஃபுட்டேஜினால தான் உங்களுக்கு சொல்கிறேன். நெக்ஸ்ட்டு நம்ம ஹவுஸ் இருக்குல்ல, அது எல்லோ, க்ரீன், பிளாக்னு மாற்றலாம். ஆனால் இப்போ நம்மளுக்கு கிராஸ் ஜிஐசி அந்த மாதிரிலாம் மாற்றணும்ல, டெக்ஸ்டர் பேக்கு. அதே மாதிரி ஹவுஸ்லேயும் இப்போ நான் பிக்சரை போடுற பாருங்களேன். கலர் ஒன்று, அதுக்கப்புறம் இன்னொரு ஒரு இதில் ரோடெல்லாம் டெக்ஸ்டராக போட்டு வச்சுருக்காருங்க ஹவுஸ்க்கு. நெக்ஸ்ட்டாக இருக்கிறது பெட்டு. இந்த பெட்டு வர்றதுனால என்னென்னா, நம்ம சும்மா சுற்றுறதுக்கு ஃப்ரீ ஃபயரில் எப்படி கேட்டு ட்ராகன் மாதிரி, அந்த மாதிரி நம்ம இந்தியன் பைக்ஸில் நம்ம கூட ஒரு கிளி சுற்றும். பிக்சரை போட்டிருப்பேன் ஏற்கனவே. இந்த பிளேனை ஓட்டியை பார்த்த கிடையாதுன்னு ஓட்டி பார்க்கணும். நெக்ஸ்ட்டு நம்ம கிராஸ் ப்ளக்கின் ஆப்பில் கொடுத்துருக்காங்க. என்னென்னா லாவா, இந்த கிராஸ் அப்படியே லாவா மாதிரி மாற்றுற மாதிரி ப்ளக்கின் ஆப்பில் டெக்ஸ்சர் கொடுத்துருந்தாங்க. அந்த டெக்ஸ்சர் பேக்கு எப்படி போடுறதுன்னு ஒரு வீடியோ போட்டிருப்போம் ஏற்கனவே. அதை போய் பார்த்துட்டு இந்த கிராஸை போட்டு பாருங்கள். நெக்ஸ்ட்டு லாஸ்ட்டு பட் நாட் லீஸ்ட் பெஸ்ட்டு, நம்மக்கிட்ட கன்ஸில் கொஞ்சம் ஸ்லாட் இருக்குது, 2 ஸ்லாட்டு. அந்த 2 ஸ்லாட்டில் ஒரு ஸ்லாட்டை கவர் பண்ணுறதுக்கு மிஷின் கன். இப்போ நான் பிக்சரை போடுற பாருங்களேன். கைதி படத்தில் வர மாதிரி செம தரமாக இருக்குது. சுட்டு தள்ளினா மனுஷன் வித்தின் 5-6 செகண்டில் செத்துறான். வண்டியெல்லாம் 3 செகண்டில் போயிருக்கு, வெடிச்சிருது. இந்த மிஷின் கன் கன்ஃபார்மாக ஏப்ரல் அன்றைக்கி வர்றதுனால இல்லை, எனக்கே ஹைப்பாக இருக்குது எப்படி இந்த கன்னை வச்சு இன்னும் நல்லா யூஸ் பண்ணலான்னு. சரி, ஓகே கைஸ், இன்றைக்கி அப்டேட் இதோட முடிஞ்சிச்சு. நாளைக்கு உங்களுக்கு ஃப்ரெஷ்ஷான அப்டேட்டோடு வரேன். சரி, ஓகே கைஸ், சப்ஸ்கிரைப், ஷேர், லைக்.